மழை பெஞ்சிச்சுன்னா தண்ணி ஃபுல்லாக தேங்கிடுது, விபத்துக்கள் நேரிடுது. 10 வருடமாக ஆட்சியிலிருந்து சீரழித்து வைத்த தமிழகத்தை இப்பொழுதுதான் அதே ஒப்பந்ததாரர்கள் தான் இப்போ திமுக ஆட்சி நீடிக்கிறாங்க. எந்த ஒரு மாற்றமும் நீங்கள் செய்யலை. போகிற போக்கில் ஒரு பொய்யை சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறாரு அண்ணாமலை. அப்புறம் நோட்டா கூட போட்டி போட்ட ஒரு கட்சியை பெரும்பான்மையாக தமிழகத்தில் ஆட்சி அமைத்துக் கொண்டிருக்கின்ற சமீபத்தில் நடந்த உள்ளாட்சி தேர்தலில் ஒட்டுமொத்த மாநகராட்சியை கைப்பற்றி திமுகவுடன் ஒப்பிட்டு பேசுவதை ஏற்றுக்கொள்ள முடியும். யாருமே உங்களுக்கு கோபம் வரும்னா அது எழுதுறவங்க மேலே கோபம் வந்துச்சுன்னா நீங்கள் 6 அறிவு உள்ள மனிதர்கள். அதை விட்டுட்டு ராசா அவர்கள் மீது கோபம் வந்தால் அறிவே இல்லாத சங்கிகள் என்று தான் கருத வேண்டும். நீங்கள் எதிர்கட்சியிலிருந்து அரசியல் பண்ணுற சீமானவர்கள் வந்து ஆராசன் கருத்தை வந்து ஆதரிச்சு பேசியிருந்தாரு. அதை பற்றி என்ன இதில் அண்ணாமலை போன்ற பதவி பெற்றவர்கள் பட்டுக்குஞ்சம் அணிவிக்கப்பட்ட செருப்புகள், வெள்ளைக்காரர்கள் சுவே சொர்க்கம் மன்னிப்பு கெடுதுமே இலக்கியம் என்று இருக்கக்கூடியவர்கள் தேசபக்தி பாடம் எடுப்பதெல்லாம் கேலிக்கூத்தான வேடிக்கை. மத்திய அரசு பார்த்தீங்கன்னா மக்கள் மேலே சுமையை செலுத்துது. தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா திமுக தான் மக்கள் மேலே சுமையை செலுத்துது. சராசரி கட்சா 2 கட்சியும் ஒரே மாதிரி இருக்குது. என்ன வித்தியாசம் உங்களுக்கும் பிஜேபிக்கு? நீங்கள் பிஜேபி எதிர்க்கிறது எந்த ஒரு கவிதை வந்து வேட்பாளர் அறிவிக்கும் பொழுது எந்த சமூகத்தில் வந்து எந்த பகுதியில் வந்து உங்களோட சமூகம் அதிகமாக இருக்கோ அந்த கணக்கெடுப்பட தான் நீங்கள் வந்து வேட்பாளர் வைக்கிறீங்க. அந்த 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 எதை வச்சு ஜாதி கட்சின்னு நீங்கள் சொல்கிறீங்க? 40 நமதே, நாடு நமதே. வணக்கம் ரஞ்சித், எப்படி இருக்கீங்க? சிறு வயதில் பார்த்தது. ஆமாம், ஒரு கட்சியில் பொறுப்பில் இருக்கீங்க. எப்போ வந்து சேர்ந்தீங்க? உங்களை பற்றி கொஞ்சம் மக்கள் சொன்னீங்கன்னா மக்களுக்கு தெரியப்படுத்தலாம். 2013 இந்த கட்சியில் சேர்ந்தேன் திமுகவில். இன்றைக்கு பகுதி இளைஞரணி அமைப்பாளராக இருக்கக்கூடிய மோகன்ராஜ் அண்ணன் அவர்கள் கைப்பிடித்து இந்த இயக்கத்துக்கு வந்தது. இன்னைக்கு 2022 இன்னும் தொடர்ந்துட்டு இருக்கேன். காலம்பூரம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் தான் நான் பயணம். மகிழ்ச்சி மகிழ்ச்சி. இப்போது தளபதி அவர்கள் வந்து பதவியேற்று கிட்டத்தட்ட 1.5 வருஷம் முடிந்தது. இப்போ கட்சி பணிகள் எப்படி போயிட்டு இருக்கு? 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஆன வேலையை இப்பொழுதே தொடங்கிட்டோம். அதே மாதிரி கடந்த முறை 2021 சட்டமன்ற தேர்தலில் எப்படி மக்கள் பெரும்பான்மையான ஆதரவோடு ஆட்சி அமைச்சதோ அதே மாதிரி இப்போ சமீபத்தில் நடந்த உள்ளாட்சி தேர்தல் லோக்கல் பாடி எலெக்ஷனில் பெரும்பான்மையான மக்கள் எப்படி ஆதரவு கொடுத்தாங்களோ அதே போல் 2024 நாடாளுமன்ற தேர்தலிலும் பெரும்பான்மையான மக்கள் எங்களுக்கு ஆதரவு தருவார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. தளபதி ஆட்சி மிகவும் சீராகவும் சிறப்பாகவும் குறை சொல்லாத அளவில் நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் சொல்கிறீங்க தளபதி அவர்களின் ஆட்சி வந்து குறை சொல்ல முடியாத அளவுக்கு நல்லா நடந்து கொண்டிருக்குன்னு சொல்கிறீங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம ரோடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குண்டும் குழியுமாக இருக்குது. மழை பெஞ்சிச்சுன்னா தண்ணி ஃபுல்லாக தேங்கிடுது, விபத்துக்கள் நேரிடுது. மக்கள் கொஞ்சம் அவதிக்குள்ளே இருக்க மாதிரி தான் பேசப்படுது. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை மாநகராட்சி மேயர்களும் சுற்றுச்சூழல் இன்னைக்கு அவர்களுடைய வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். யாரையும் குறை சொல்லும் அளவுக்கு யாரும் இல்லை. ஏன்னா தளபதி அந்த அளவுக்கு வேலை வாங்கி கொண்டிருக்கிறார். 10 வருடமாக ஆட்சியிலிருந்து சீரழித்து வைத்த தமிழகத்தை இப்பொழுதுதான் மீட்டெடுத்து கொண்டு இருக்கிறோம். நிச்சயமாக முழுவதுமாக மீட்டெடுத்து விடுவோம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது, மக்களுக்கும் இருக்கிறது. நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா கடந்த எடப்பாடி அவர்களின் ஆட்சி வந்து 10 வருஷமாக ரொம்ப சீரழிவுக்குன்னு சொல்கிறீங்க. அதே ஒப்பந்ததாரர்கள் தான் இப்போ திமுக ஆட்சி நீடிக்கிறாங்க. எந்த ஒரு மாற்றமும் நீங்கள் செய்யலை. அப்படி இருக்கும் பொழுது மக்கள் நீங்கள் நல்லா இருக்காங்க நீங்கள் எப்படி சொல்லலாம்? யாரும் எடுத்தோன்னே அப்படிலாம் தூக்கி அடிச்சிட முடியாது. 10 வருடமாக நிர்வாகத்தில் இருந்திருக்கிறாங்க. படிப்படியாக தான் சரி செஞ்சுட்டு வர முடியும். எடுத்தோன்னே அப்படியெல்லாம் யாரும் எதுவும் பண்ண முடியாது. அவர்கள்ட்ட இருந்தாலுமே அந்த துறைகளெல்லாம் சரியாக செயல்படுகிறதா என்று முதல்வர் கண்காணித்து கொண்டு இருக்கிறார். இப்போ நீங்கள் சொல்கிற பார்த்தீங்கன்னா ஆட்சி மாற்றமே போதுமானது, உள்ளே இருக்க அரசாங்க கட்டமைப்புக்கு எந்த மாற்றமும் தேவையில்லை, மேலே இருக்க ஆட்சி வந்து நல்லா நடக்கிறாங்க. தேவையில்லைன்னு சொல்லல, அதுக்கான சீரமைப்புகளை துறை ரீதியாக மாற்றங்களை எல்லாம் செய்து வருகிறார். சமீபத்தில் சீர் செய்யப்படும். திமுக வந்து பாஜக கண்டு அச்சப்படுதா? இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா அண்ணாமலை ரொம்ப டார்கெட் பண்ணப்படுறார் திமுகவால். அது எதனால? போகிற போக்கில் ஒரு பொய்யை சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறாரு அண்ணாமலை. திமுகவுக்கு பொறுத்தவரையிலும் பாஜக ஒரு கட்சியே அல்ல. தமிழ்நாட்டில், குறிப்பாக தமிழ்நாட்டில் அது ஒரு இயக்கமாக நாங்கள் பார்க்கவில்லை. எந்த காலத்திலும் திராவிட முன்னேற்றத்துக்கு சரிநிகர் போட்டியாக பாரதிய ஜனதா வர முடியாது. எங்கெல்லாம் சமூக நீதியும் சிறுபான்மை மக்களுக்கும் எதிர்ப்பான குரல்களும் எதிர்ப்பு அலைகளும் வீசுகிறதோ அங்கெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் அதற்கான எதிர்வினையை கண்டிப்பாக ஆற்றும். பாஜகவும் எங்களுக்கு மேட்ச் பண்ணி பேசுறது எனக்கு அவ்வளோக்கா ஏற்றுக்க முடியல, மக்களும் ஏற்றுக்க மாட்டாங்க. ஆஃப்டரால் நோட்டா கூட போட்டி போட்ட ஒரு கட்சியை பெரும்பான்மையாக தமிழகத்தில் ஆட்சி அமைத்துக் கொண்டிருக்கின்ற சமீபத்தில் நடந்த உள்ளாட்சி தேர்தலில் ஒட்டுமொத்த மாநகராட்சியும் கைப்பற்றி திமுகவுடன் ஒப்பிட்டு பேசுவதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, ஜீரணிச்சுக்க முடியவில்லை. நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? ஆனால் களத்தில் பார்த்தீங்கன்னா பாஜகவை நீங்கள் வந்து கடுமையாக எதிர்க்க மாதிரி தான் தெரியுது.
சமயத்தில் பார்த்தீங்கன்னா ராசா கூட இந்து மதத்துக்கு எதிராக கருத்து தெரிவித்தான்னு சொல்லி பெரிய ஒரு பரப்புரை வந்து பாஜக செய்தது. அதை நீங்கள் தான் வலியுறுத்தி கொடுத்துருக்கீங்க மாதிரி தெரியுது. இதை பற்றி நினைக்கிறீங்க? மாண்புமிகு முன்னாள் ஒன்றிய அமைச்சர் அண்ணன் ராசா அவர்கள் கூறியதில் என்ன தவறு இருக்கிறது? நீங்கள் சொல்லுங்கள், என்ன தவறு இருக்குது? ஒன்றும் கிடையாது. மனு நீதியில் இப்படி இருக்குது அப்படிங்கிறத ராசா அண்ணன் அவர்கள் சுற்றி காட்டியிருக்கிறார். உண்மையாலுமே உங்களுக்கு கோபம் வரணும்னா அதை எழுதினவங்க மேலே கோபம் வந்துச்சுன்னா நீங்கள் 6 அறிவு உள்ள மனிதர்கள். அதை விட்டுட்டு அண்ணன் ராசா அவர்கள் மீது கோபம் வந்தால் அறிவே இல்லாத சங்கிகள் என்று தான் கருத வேண்டும். மக்களும் அப்படித்தான் பார்ப்பார்கள் என்று நினைக்கிறேன். நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம சேகர் பாபு இருக்கார் இல்லையா, அறநிலைத்துறை அமைச்சர், அவர்கிட்ட இந்த கேள்வி கேட்கும் பொழுது அவர் தனக்கு காதே கேட்காத மாதிரி அதை தவிர்த்துட்டு போகிறாரு. நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா சனாதனத்துக்கு எதிராக இருக்க அந்த திமுக வந்து இதுக்கு ஒரு கருத்து சொல்லணுமா இல்லையா? ஆராஜா அவர்களுக்கு வந்து துணை நிற்கணுமா இல்லையா? எந்த அமைச்சருமே நிற்கலையே. ஆராசா அவர்களுக்கு மாண்புமிகு தமிழக முதல்வரும் சரி, திராவிட முன்னேற்ற கழகமும் சரி தயாராக துணை, என்றைக்கும் துணை இருக்கிறது. அதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் தொண்டர்களே சாட்சி. சமீபத்தில் அண்ணன் ராசா அவர்கள் அவர் பாராளுமன்ற தொகுதிக்கு நீலகிரிக்கு வந்திருந்தார். என்றைக்கும் இல்லாத வரவேற்பு எனக்கு அளிக்கப்பட்டது. தொண்டர்களும் சரி, மக்களும் சரி என்றைக்கும் அண்ணன் ராசா அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கிறார்கள். நீங்கள் எதிர்கட்சியிலிருந்து அரசியல் பண்ணுற சீமானவர்கள் வந்து ராசாவின் கருத்தை வந்து ஆதரிச்சு பேசியிருந்தாரு. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? வரவேற்கிறோம். தேசிய கொடி பொருந்திய பிடிஆர் அவர்களின் வாகனத்தில் வந்து பாஜக செருப்பு வீசினாங்க. பார்ப்பனர்களால் பார்ப்பனர்களுக்காக நடத்தப்படும் பாஜகவில் உள்ள பார்ப்பனர் அல்லாதோர் எல்லோருமே பார்ப்பனியத்தின் செருப்புகள் தான். அதில் அண்ணாமலை போன்ற பதவி பெற்றவர்கள் பட்டு குஞ்சம் அணிவிக்கப்பட்ட செருப்புகள். ஆகையால் இவர்கள் தரத்தை இவர்களே திரையிட்டு காட்டுவதன் பொருளாகத்தான் பார்க்க வேண்டும். மக்களும் அப்படித்தான் பார்க்கிறார்கள். சரி, அதை விடுங்க. திமுக அமைச்சர்களும் பொறுப்பில் இருக்கிறவர்களும் முக்கிய நிர்வாகிகளுமே புதுவையில் வந்து அவதூறாக பேசுகிறத வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து மிகவும் மன வருத்தத்தில் பேசியிருந்தார். மத்தளத்துக்கு இரு பக்கமாக எனக்கு 2 சைடும் அடி விழுகுது. திமுகவோட தலைவராகவும் தமிழ்நாட்டு முதலமைச்சராகவும் என்னை வந்து ரொம்ப நீங்கள் வேதனைப்படுத்துறீங்கன்னு திமுக அமைச்சர்களுக்கே அவர் வந்து பாடம் எடுத்திருந்தார். அந்த நாள் தான் திமுகவே இருக்குது. சரி, அதை விடுங்க. பிஜேபி வந்து ஒரே நாடு, ஒரே ரேஷன் கார்டு, ஒரே மொழின்னு சொல்லி அவங்களோட தேசபக்தியை வந்து நிலைநிறுத்திட்டு இருக்காங்க. தேசபக்தி பற்றி பாஜக பாடம் எடுக்கலாம். அதுக்கெல்லாம் துளியும் தகுதியற்றவர்கள் அவர்கள். இந்தியாவிலேயே முதலாக தேசிய கொடியை ஏற்றும் உரிமையை பெற்றுத்தந்தவர் எங்கள் தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். 1974ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் நாள் பெற்றுத்தந்தார். ஏதோ அவருக்கு மட்டுமல்ல, இந்தியாவில் உள்ள அனைத்து மாநில முதல்வர்களுக்கும் பெற்றுத்தந்தவரும் அவர்தான். இதுதான் தேசபக்தி என்று நாங்கள் குறிப்பிடுகிறோம். வெள்ளைக்காரர்கள் சுவ்வே சொர்க்கம், மன்னிப்பு கடிதமே இலக்கியம் என்று இருக்கக்கூடியவர்கள் தேசபக்தி பாடம் எடுப்பதெல்லாம் கேலிக்கூத்தான வேடிக்கை. உண்மையிலேயே தேசபக்தி இருக்குமே ஆனால் பெட்ரோல் விலை இன்னைக்கு எவ்வளோக்கு ஏறிடுச்சு? ஏறக்குறைய 100 ரூபாய்க்கு மேலே போயிருச்சு. கேஸ் விலை என்ன ஏறிடுச்சு? சாமானிய மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய நடுத்தர வர்க்க மக்கள் மீது வரி சுமையை சுமத்தி கொண்டுதான் பழிவாங்கி கொண்டிருக்கிறது பிஜேபி. நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? தமிழ்நாட்டில் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மின் கட்டணம் உயர்ந்திருக்கு, சொத்து வரி உயர்ந்திருக்கு. பிஜேபி வந்து மத்திய அரசு பார்த்தீங்கன்னா மக்கள் மேலே சுமையை செலுத்துது. தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா திமுக தான் மக்கள் மேலே சுமையை செலுத்துது. சராசரி வச்சா 2 கட்சி ஒரே மாதிரி தான் இருக்குது. என்ன வித்தியாசம் இருக்குது உங்களுக்கும் பிஜேபிக்கும்? நீங்கள் எப்படி பிஜேபி எதிர்க்கிறதுக்கு எந்த ஒரு தகுதி உங்களுக்கு இருக்குது? இதை அப்பட்டமாக புறக்கணிக்கிறேன். பிஜேபியும் திமுகவையும் ஒப்பிட்டு பேசுவது பொருந்தாத ஒன்று. எல்லா மாநிலத்தையும் கம்பேர் பண்ணி பார்க்குறப்போ மின்கட்டண உயர்வு தமிழகத்தில் மிக குறைவு தான். அதே மாதிரி சொத்து வரியும் சரி. அதாவது 10 வருஷமா ஆட்சி செஞ்சுட்டு கஜனாவை காலி பண்ணிட்டு போன அதிமுக இருந்துட்டு போன இடத்துல இன்னைக்கு வந்து முதல்வர் மாண்புமிகு தமிழக முதல்வர் எங்கள் தளபதியார் வந்து ஒவ்வொரு திட்டத்தையும் திட்டமிட்டு செயல்படுத்தி கொண்டு வருகிறார். அதை போய் அவ்வளோக்கா குறை சொல்றது, பிஜேபியோட எங்களை கம்பேர் பண்றது மிகப்பெரிய ஒரு தவறாக நினைக்கிறேன். அவங்க வந்து காங்கிரஸ் குற்றம் சாட்டுறாங்க, நீங்க வந்து அதிமுக குற்றம் சாட்டுறீங்க. 2 பேரும் ஒரே மாதிரி தான் செஞ்சுட்டு இருக்கீங்க. எதிர்கட்சியா இருக்கும்போது ஒன்று பேசுறீங்க, ஆளுங்கட்சியா இருக்கும்போது ஒரு செயல்பாடு உங்ககிட்ட இருந்து வருது. எப்படி புரிஞ்சுக்கிறது? மதுக்கடையை வந்து மூடுவோம்னு சொல்லியிருக்காங்க. அம்மையார் கனிமொழி கூட பார்த்தீங்கன்னா அவங்க தேர்தல் பிரச்சாரத்தில் வந்து மதுக்கடையை வந்து முற்றிலும் மூடுவோம்னு சொல்லியிருக்காங்க. ஐயா ஸ்டாலின் கூட பார்த்தீங்கன்னா மதுக்கடைகள் வந்து குறைக்கப்படும் சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. ஆனால் இப்போ வரைக்கும் மதுக்கடைகள் எண்ணிக்கை அதிகமாகிட்டே இருக்கே தவிர எங்கேயுமே குறைந்தபாடு இல்லையே. தீபாவளி கூட 600 கோடி இலக்கு வச்சு தான் நீங்கள் செயல்படுறீங்க. நீங்கள் மக்கள் வருமானத்தை ஈட்டுறதுக்கான இலக்கு வைக்காம ஒரு ஒயின் ஷாப்போட வருமானத்தை ஈட்டுறதுக்காக நீங்கள் வந்து இலக்கு வச்சு நகர்றீங்க. அப்படி இலக்கு வச்சு நகரும் பொழுது அந்த சுமை எங்கே போய் விழுதுன்னா சாமானிய மனிதன் மேலே தான் விழுகுது. நிர்மலா சீதாராமன் சொன்ன மாதிரி தான் நீங்களும் சொல்கிற மாதிரி இருக்கு. அவங்க என்ன சொன்னாங்க? இந்திய ரூபாய் வந்து குறையில, டாலர் தான் வந்து அதிகமாக இருக்குன்னு சொன்ன மாதிரி தான் நீங்கள் சொல்ல வரீங்களா? எல்லாமே வேடிக்கையாக தான் இருக்குது.
சமீபத்துல மதுக்கடை வந்து 600 கோடி இலக்கு வச்சேன்னு சொன்னதுக்கான ஆதாரம் ஏதாவது இருக்கா உங்ககிட்ட? எதை வச்சு 600 கோடி தீபாவளிக்கு இலக்கு வச்சதா சொல்றீங்க? அப்படி எந்த ஒரு இலக்கும் வைக்க கிடையாது. அதே மாதிரி படிப்படியா மதுவிலக்கு குறைக்கிறதுக்கான முயற்சியை எடுத்துட்டு வருவோம், கண்டிப்பா எடுப்போம். இப்போ களத்தில் பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் வந்து குடிவாரி கணக்கெடுப்புன்னு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்காரு, அறிவிச்சிருக்காரு. இப்போ நீங்கள் திராவிடனாலே சமூக நீதி என்று சொல்கிற நீங்கள் அதை நீங்கள் என்னென்ன ஒரு பரிசீலனை பண்ணி அதை செயல்படுத்த கொண்டு வரலாமல் நீங்கள் உங்களுக்கு தான் நம்ம ஆட்சி தான் நல்ல பேர் கிடைக்கும். அது அவ்வளோ சீக்கிரம் ஜாதி வாரியான கணக்கெடுப்பெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் எடுத்துட முடியாது. அது பெரிய ரிசீவ், அது ஒரு பெரிய ஒரு வரலாறு இருக்குது. அது அவ்வளோ சீக்கிரம் நம்ம அதில் தலையிட முடியாது. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு நல்லா தெரியும் எல்லா விஷயமே, எது சரி எது தவறுன்னு சரியா இருக்கும் பட்சத்தில் அந்த முடிவை அவர் எடுப்பார். நீங்க சொல்றீங்க சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது வரலாறு நிறைய இருக்கு, அது வந்து ரொம்ப கைன்னு சொல்றீங்க. ஆனா நீங்க வந்து வேட்பாளர் அறிவிக்கும் பொழுது எந்த சமூகத்துல வந்து எந்த பகுதியில வந்து அவங்களோட சமூகம் அதிகமா இருக்கோ அந்த கணக்கெடுப்புல தான் நீங்க வந்து வேட்பாளர் எடுக்கிறீங்க. அந்த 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 கணக்கெடுப்பை நீங்க எப்படி எடுத்தீங்களோ அதே மாதிரி இந்த கணக்கெடுப்பு எடுக்கணும் பெரிய விடயம் கிடையாது. நாங்கள் ஜாதிகாரிய கணக்கெடுப்பு எடுத்து வேட்பாளர் நிறுத்த போறதில்ல. மக்கள் செல்வாக்கு யாருக்கு இருக்கிறது என்பதை ஆராய்ந்துதான் வேட்பாளர் நிறுத்துவோம். அதாவது தலைவர் கொடுக்குற லிஸ்ட் எல்லாம், அதாவது என்னன்னா இன்னைக்கு நான் இங்க இருக்க திராவிட முன்னேற்ற கழகத்துல நான் 10 வருஷமா இருக்கிறேன் அப்படின்னா எங்களோட மாவட்ட செயலாளரோ இங்க பகுதியில் இருக்கிற என்னை சுற்றி இருக்கக்கூடிய வீரவாண்டி பகுதியில் இருக்கக்கூடியவர்களோ என்னை ஜாதி ரீதியாக யாரும் புறக்கணிக்கவில்லை, ஜாதி ரீதியாக யாரும் சேர்த்திக்கவும் இல்லை. அப்படிங்கிறப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில் மக்கள் செல்வாக்கு யாருக்கு இருக்கிறதோ அவர்களுக்கு தான் வாய்ப்பு. இடஒதுக்கீடு சமூக நீதினு பேசுகிற திராவிட முன்னேற்ற கழகம் எதற்காக வந்து சாதி கட்சியோட கூட்டணி எடுத்திருக்கு? எதை வச்சு ஜாதி கட்சின்னு நீங்க சொல்றீங்க? எந்த கட்சியை நீங்க சொல்றீங்க ஜாதி கட்சின்னு? எல்லா கட்சியிலையும் பல்வேறு சமூகத்தினரும் இருப்பாங்க. அந்தந்த அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கொள்கையில அந்தந்த சூழ்நிலைக்கேற்ப பேசிட்டு தான் இருப்பாங்க. யாரையும் ஜாதி கட்சின்லாம் நம்ம மீன் பண்ணி சொல்லிட முடியாது. இதற்கெல்லாம் பதிலளிக்கக்கூடிய வகையில் வருகிற 2024 நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் மிக பெரும்பான்மையான வாக்கு வித்தியாசத்தில் கடந்த முறை 39 தொகுதிகளை கைப்பற்றினோம். இந்த முறை 40க்கு 40 கைப்பற்றி 40ம் நமதே நாடும் நமதே என்ற தலைவர் தளபதியார் அவர்களின் சொல்லிற்கு வலு சேர்க்க நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தொண்டர்களாகிய நாங்கள் கடுமையாக உழைப்போம் உழைப்போம் உழைப்போம். மக்கள் எங்களுக்கான ஆதரவை தருவார்கள். நிச்சயம் நீங்களும் அதை பார்க்கத்தான் போறீங்க. நீங்க சொன்னது போலவே இது விஜயரசா என்பதை மக்களை தீர்மானிப்பார்கள். தங்கள் பொன்னாள் நேரத்தை ஒதுக்கியதற்கு மிக்க நன்றி. திமுகவில் நீங்கள் மென்மேலும் வளர தொழிற்கழகம் சார்பாக வாழ்த்துகிறோம். நன்றி. நன்றிங்க. திமுகவில் பல்வேறு பொறுப்புகளுக்கு உயர வாழ்த்துக்கள்னு சொல்லியிருந்தீங்க. பொறுப்புக்கு வரனோ இல்லையோ கருப்பு சிவப்பு கொடி என் மீது போற்றப்படுகின்ற வரையில் நான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் தான் இருப்பேன். இங்கே ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை அமைத்து தந்த உங்களுக்கும் தொழிற்கழகம் சேனலுக்கும் குறிப்பாக அருணேஸ்வரன் அவர்களுக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்துக்கள். நன்றி.